செடி இப்போ நிறைய குட்டி குட்டி பாக்ஸில் வச்சோம்னால அது இப்படி வளர்ந்த பிறகு இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு இதுலேருந்து நம்ம வெளியே விட்டோம்னா அப்படியே மேலே வளரும். ஸோ அதுக்காக ஒரு பக்கெட் எடுத்துகிட்டு வந்து அதில் ஹோல் பண்ணியிருக்காங்க. ஹோல் பண்ணிவிட்டு இப்போது குட்டி குட்டியாக நமக்கு செடி வந்திருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இப்போது இந்த மாதிரி பெரிய பக்கெட்டில் வச்சோம்னா நல்லா பெரிய பெரிய செடியாக வரும். அதுவும் இல்லாமல் நமக்கு கத்திரிக்காயும் கிடைக்கும். இந்த குட்டி குட்டி செடியெலாம் வந்து அந்த மாதிரி பண்ண போகிறாங்க, கத்திரிக்காய் செடியை மட்டும். மாடியில் வச்சலாமாங்க? மாட்டியில் வைக்கக்கூடாது. மாடியில் வைக்கக்கூடாது. அது மாங்கொட்டை போடுவாங்க. அதோட இப்போ இதில் ஒரு விதை இருக்கு, அதை என்ன பண்ணுறது? அது விதையே இல்லைம்மா, அதில் எதுவும் மண்ணு தான் இருக்குது. அதுதான் போட்டிருக்கணும். அதான் உனக்கு கண்ணுக்கு ரொம்ப பாட்டு சின்னதாக போட்டிருக்காங்க. கொஞ்சம் பெரிய ஓட்டை போட்டிருக்கணும். பார்த்து பார்த்து குட்டி குட்டி செடியெல்லாம் கூட இருக்கு. மை காட், அதெல்லாம் அப்படியே உள்ளே போட்டு விட்டுருங்க. ஸோ இந்த செடி அப்படியே விட்டுற போகிறோம். அது கூட்டமாக இருக்குது, அப்படியே விட்டுற போகிறோம். இதெல்லாம் மட்டும் தனித்தனியாக எடுத்து வச்சிட்டோம், குட்டி குட்டி இதில் இருந்ததை. ஸோ இது எப்படி வளருது, இந்த ஹோல்ஸில் எப்படி வளருதுன்றதுலாம் நம்ம வந்து பார்க்கலாம். இது எடுங்க, இது என்ன மல்லிச்செடி தானே. இந்த ஹோல்லேருந்து எப்படி வருதுன்றதை பார்ப்போம். காயெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம வந்து வீடியோவில் காட்டுறேன், நான் ஃப்யூச்சர் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். கத்திரிக்காய் செடி போதும் மண்ணு. ஸோ இப்போ வாஷ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், செடியை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ செடியை அழகாக புதுசாக மாற்றி வச்சுருக்கோம். இது இன்னும் சூப்பராக இருக்குது.